கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதையும் எழுந்திருக்கிறதையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும். உம்முடைய ஆவிக்கு கர்த்தாவே உம்முடைய ஆவிக்கு மறைவாய எங்கே போன்ற சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன். நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கைப்பட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடிய காலத்தில் செட்டையாடு எடுத்து சமுத்திரத்தில் கரையாத்தரங்களிலே போய் தங்கினாலும் உமது கையடை நடத்தும். உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். மறைவாய இருள் மகாரப்பட்டாது. இரவும் பழைய போல வெளிச்சமாயிருக்கும். இரவும் பழைய உமக்கு இருளும் வெளிச்சமும் சரி. நீர் என் உள்ளின் திறங்களை கை கொண்டிருக்கிறேன். என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள். அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்வனங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டு பூமியின் தாழ்வட்டபோது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை. என் கருவை உடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்று ஆயிலும் இல்லாதபதே அனைத்தும் படும் நாட்களும் உமது புத்தகத்தில் எழுதியிருந்தது. தேவனே உம்முடைய ஆலோசனைகள் எத்தனை அவ்வளவு அதிகம். அதை நான் என்ன பண்ணாலும் மணலை பார்க்கலும் அதிகமா. நான் விழிக்கும் போது இன்னும் உம்மண்டையில் இருக்கிறேன். தேவனே நீர் துர்மார்க்கனை அழுத்தீரானால் நலமாயிருக்கும். சத்தவரே நீங்கள் என்னை அவர்களுமை குறித்து துர்மார்க்கமாய் பேசுகிறார்கள். அவர்களுடைய நாமத்தை வீணாய் விளங்குகிறார்கள். உம்முடைய சத்துருக்கள் உமது நாமத்தை வீணாய் விளங்குகிறார்கள். கர்த்தாவே உம்மை பயக்கிறவர்களே நான் பயமாமலும் உமக்கு விரோதமாய் எழுதுகிறவர்கள் அர்வர்க்காமலும் இருப்பேனோ. முழு பகையால் அவர்களை பாய்க்கிறேன். அவர்களை எனக்கு பகைஞராக எண்ணுகிறேன். தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.